அனைவருக்கும் வணக்கம். இந்த மார்கழி நன்னாளில் கந்தர் அனுபூதியை பார்ப்பதும் கேட்பதும் நம்முடைய ஆத்மாவிற்கு நல்ல பலத்தை சேர்க்கும் என்பதனால் இந்த விளக்க உரையை போடுகிறேன். முதலில் கந்தர் அனுபூதியில் அருணகிரிநாதர் ஐயா அவர்கள் மிக அருமையான பாடலை விநாயகர் காப்பில் அழகாக படைத்திருப்பார். அந்த பாடலை நாம் விளக்க உரையாக பார்ப்போம். நெஞ்சக் கனல்களும் நிகழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனும் இயல் சேர் செஞ்சோர் புரைமாலை சிறந்திடவே பஞ்சக் கரவானை பதம் பணிவோம். கல்லை போன்ற கடினமான உள்ளம் பக்தியினால் உருகும்படி அடைக்கலமான அடியவர்களுக்கு அருள் புரியும் ஆறுமுகனுக்கு எல்லாம் இலக்கணம் அம்சங்களையும் பொருந்திய தமிழ் மாலை சிறப்பாக அமையும் பொருட்டு முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானுடைய அருளை நாடி நாம் துதிப்போம் என்று விநாயகப் பெருமானை அவர் காப்பு பாடலாக பாடி துதிக்கிறார். அதற்கப்புறம்தான் முதல் பாடல் வருகிறது. ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பனியே பனியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செறிவில் ஆடும் தனி யானை சகோதரனே. அக்கிரம சான்றோர்களை அழிப்பதற்காக தேடுகின்ற கஜமாசுரனை போர் செய்து அழித்த ஒப்பற்ற விநாயகப் பெருமானுடைய தம்பியாக முருகப்பெருமான் இருக்கிறார். இந்த பிரணவ நடனமாடும் மயில் உன்னுடைய நானா சக்தியாகும் வேலாயுதம் அடியவர்களுக்கெல்லாம் முருகனின் அருளை தெரிவிக்கின்ற சேவல். இவை மூன்றையும் துதிக்கும் பொருட்டு பாடுகின்ற தொழிலையே எனக்கு கடமையாக அருள வேண்டும் என்று அருணகிரி பெருமான் அழகாக பாடும் பனியே பனியாய் அருள்வாய் எனது தேடும் கயமாமுகனை செறிவில் ஆடும் தனி யானை சகோதரனே. இந்த ஒப்பற்ற விநாயகப் பெருமானுடைய தம்பியே, உன்னை வணங்குகின்றேன். பாடுகின்ற பணியை எனக்கு அருள்வாய் என்று அந்த ஆடும் பரிவேல் என்ற பாடலிலே மிக அழகாக இந்த பாடலில் கூறியிருக்கிறார். இந்த பாடலை நாம் படிக்கின்ற பொழுது நமக்கு கவிதை எழுதுவதற்கும் பாடலை படிப்பதற்கும் நல்ல ஒரு தொழிலமைப்பு வருவதற்கும் பாடலே தொழிலாக பாடுகின்றவர்களுக்கும் சரி கவிதை எழுதுகின்றவர்களுக்கும் இந்த பாடல் தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் கண்டிப்பாக முருகனுடைய அருளால் நல்ல கவிதை எழுதுகின்றும் பாடுவையும் பெறுவார்கள் என்பது நம்முடைய முன்னோர்கள் நம்பிக்கை. எனவே மீண்டும் சந்திப்போம். அந்த கந்தர் அனுபூதி பெருமான் கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்று சொல்லி அருணகிரிநாதரை சந்திப்போம், அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்று சொல்லி மீண்டும்